சேவ் எலக்ட்ரிசிட்டி, மின்சாரத்த சேமிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? யாராலயும் மின்சாரத்த சேமிக்கவே முடியாது. இப்போ ஒரு 1000 யூனிட் கரண்ட் தயாரிக்கப்படுது அப்படின்னா, அந்த 1000 யூனிட் கரண்ட் அப்பவே செலவு செய்யப்பட்டிருக்கணும். இன்னும் உங்களுக்கு தெளிவா புரியிற மாரி சொல்லணும் அப்படின்னா, நீங்க பழைய பைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு நீங்க ஆக்ஸலரேட்டர் ரைஸ் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு லைட் பிரைட்டா எரியறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா இன்ஜின் வேகமா ஓடும்போது அங்க இருக்கிற ஆல்டர்னேட்டர் அதிகமான கரண்ட்ட புரொடியூஸ் பண்ணும். அந்த அதிகமான கரண்ட் வந்துட்டு அந்த லைட்ட பிரைட்டா எரிய வைக்கும். 1000 யூனிட் கரண்ட் தயாரிக்கப்படுது அப்படின்னா, அந்த 1000 யூனிட்டும் தீக்கப்பட்டிருக்கணும். அப்படி தீக்கப்படல அப்படின்னா, நெறைய சம்பவங்கள் நடக்கும். ஃபியூஸ் போகும், ட்ரிப் ஆகும். ஏன் நெறைய டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லாம் கூட வெடிக்கிறதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். மின்சாரத்த சேமிக்க முடியாது அப்படின்னா, ஏன் நம்மள மின்சாரத்த சேமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி நான் சொன்ன பைக் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நீங்க அதிகமா உங்களோட ஆக்ஸிலரேட்டர முறுக்கும்போது உங்களோட லைட் பிரகாசமா எரியுதுல்ல. இதே விஷயத்த தான் கரண்ட் புரொடியூஸ் பண்றாங்கல்ல. ஒரு அணு மின் நிலையத்திலயோ இல்ல ஏதோ ஒரு மூலமா ஏதோ ஒரு ஃபார்ம் மூலமா கரண்ட் புரொடியூஸ் பண்றாங்கல்ல. அவங்களும் செய்வாங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே மின்சாரத்த அதிகமா பயன்படுத்தணும் அப்படின்னா, அந்த இடத்துல அதாவது ஒரு அணு மின் நிலையத்திலயோ இல்ல ஏதோ ஒரு மூலமா ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமா கரண்ட் கிரியேட் பண்றாங்கல்ல. அவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் அதிகமா பயன்படுத்துறாங்க. தயாரிப்ப அதிகப்படுத்தணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அங்க தயாரிப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்னா, அங்க கண்டிப்பா ஒரு எரிபொருள் தேவை. அவங்களும் ஏதோ ஒரு எரிபொருள் மூலமா தான் ஒரு அணு துளைப்பு மூலமாவோ, இல்ல டீசல் மூலமாவோ, இல்ல பெட்ரோல் மூலமாவோ, ஏதோ ஒரு கோல் மூலமாவோ, ஏதோ ஒரு மூலமா தான் கரண்ட்ட புரொடியூஸ் பண்ணி நம்மளுக்கு அனுப்புறாங்க. நிலக்கரி, டீசல், பெட்ரோல், அணு துளைப்புக்கான வேலை இது எல்லாமே மிச்சமாகும். இந்த காரணத்தினால தான் எலக்ட்ரிசிட்டிய சேவ் பண்ண சொல்றாங்க. அப்புறம் இன்னைக்கு நீங்க புதுசா ஒரு விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் நம்ம வேற ஒரு வீடியோல பாப்போம். டாடா.